Hare Krishna. Hare Thank Krishna you. Mataji, Thank you very Pranam much. Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா நமஸ்காரம். மாதாஜி. Hare கிருஷ்ண Krishna. மாதாஜி. Hare Krishna. ஓகே, நாம இன்னைக்கு எத்தனை ஸ்லோகம் வந்து படிச்சோம்? பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சாங் பிரணாம். ஹரே கிருஷ்ணா. அஞ்சு கீதா மாதாஜி, நீங்க காலிங் சர்வீசஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. பண்ணாங்க மாதாஜி. You can take some calling services, Mataji. Okay, Mataji. Hare Krishna. யார் இங்க இருக்கீங்க? காலிங் புஷ்பா மாதாஜி. Hare Krishna. See, there is a lot of things going on. நம்ம level 1ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ரோல்மெண்ட் இருக்கு. 440 பேர் என்ரோல் பண்ணிருக்காங்க. ஆனா அதுல 50% கூட வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி காலிங் சர்வீசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபெசிலிட்டேட்டர் எல்லா குரூப்லயுமே ஆட் பண்ண சொல்லியிருந்தேன். ஒரு ஃபெசிலிட்டேட்டர் வச்சுட்டு 100 பேரை கண்டிப்பா கால் பண்ண முடியாது. ஓகே, சோ அதாவது கிரானுலர் லெவல்ல வந்து நாம அதை பிரிச்சு கொடுத்து இல்லையா. சோ நிறைய பக்தர்களுக்கு 10-15 பேர் கொடுத்தாங்கன்னா ஈஸியா முடிச்சு ஒரே நாள்ல க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம ஒரு ஆளுக்கு கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பா அவங்களால பண்ணவே முடியாது. ஓகே மாதாஜி, இவங்க வந்து விக்டோரியா மாதாஜிலாம் அப்படி எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருந்தாங்க மாதாஜி. நேற்று நான் ஒரு 15 டிவோட்டிட்ட பேசினேன். எல்லாருமே L1 ஜாயின் பண்ணிருக்காங்க. பட் அவங்களுக்கு அட்டெண்டன்ஸ் நாங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் மாதாஜி. எங்களுக்கு அட்டெண்டன்ஸ் போட தெரியல அப்படின்னு அவங்க சொன்னாங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போட தெரியலன்னா பரவாயில்ல, அட்டெண்ட் பண்ணவங்க வந்து கவுண்ட் அங்க தெரியும்ல. ஆனா அந்த அட்டெண்ட் பண்ணவங்களோட நம்பரே தான் எனக்கு ஒரு பாதி பேர், நிறைய பேர் அட்டெண்ட் பண்ணவங்க நம்பர் தான் எனக்கு வந்திருந்து. பேசும்போது மாதாஜி நாங்க 3 நாளா கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. விடுங்க, நோ இஷ்யூஸ். தென் தேங்க் யூ. எப்படி அந்த கிளாஸ் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்கும்போதே கிளாஸ் அட்டெண்ட் பண்ணீங்களான்னு கேட்கணும். கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிருந்தா பயப்படாதீங்க, உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் அவங்க பார்த்து அட்மிட் போட்டிருப்பாங்க, நீங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க, அதை பத்தி ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். சரி, அப்படி அப்ரோச் பண்ண கூடாது. நான் எப்படி சொல்றேன்னாக்கா, டூயிங் இதை நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு செஷன் கூட எடுத்தேன். when நீங்க வந்து ஒரு காலிங் சர்வீஸ் போறீங்கன்னாக்கா, எப்படி இருந்தது கிளாஸ், நீங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணீங்களா, சோ கிளாஸ் எப்படி இருந்தது, உங்களுக்கு எந்த விதத்துல நாங்க சப்போர்ட் பண்ண முடியும், சோ நீங்க என்ன பண்ண விரும்புறீங்க இந்த கிளாஸ்ல, சோ அப்படின்னு நீங்க அப்படின்றது ஒரு எனக்கு மென்ஷன் பண்ணது நீங்க எந்த இதுல இருக்கீங்க, எத்தனை மணிக்கு இருக்கீங்க, நீங்க ரெகுலரா வாரீங்களா, ஏன் வரல, என்ன ரீசன் அப்படின்னு தான் எனக்கு. எல்லாருமே நம்ம காமனா கேட்டக்கூடாது. வந்தவங்களை போய் கேட்டோம்னா அவங்களுக்கு அநாயங்க ஆயிடும். ஆனா எனக்கு வந்த நம்பர் அதானே மாதாஜி. அதனாலதான் நான் அப்ப எனக்கே ஒரு ஆச்சரியம், என்னடா அதான் விக்டோரியா மாதாஜி கிட்ட சொன்னேன், என்ன மாதாஜி அட்டெண்ட் பண்றவங்க நம்பரையே எனக்கு கொடுத்து கால் பண்ண வச்சிருக்கீங்க. இல்ல எல்லாருமே கால் பண்ண சொல்லியிருந்தேன். ஏன் தெரியுமா, ஒண்ணு ஜாயின் பண்ணவங்களுக்கு வந்து மிக்க நன்றிகள் சொல்லணும், ஜாயின் பண்ணாதவங்களுக்கு வந்து ஜாயின் பண்றதுக்கு நாங்க என்ன விதத்துல உதவலாம் அப்படிங்கறது வந்து கேட்கணும். இப்படிதான் போனோமே வழிய நம்ம ஒரு கிரவுண்ட் ரூலா போயிட்டு ஒரே ஸ்டாண்ட்ஸாவா அடிச்சிடக்கூடாது இல்லையா. அதாவது எப்படின்னா நம்ம there is a discrimination இல்லையா. சோ அட்டென்ட் பண்ணவங்களை போயிட்டு நீ அட்டென்ட் பண்ணியான்னு கேட்டா கோவம் வந்துடும். ஓகே, அட்டென்ட் பண்ணாதவங்களுக்கு வந்து நீங்க கேட்டீங்கன்னா ஓகே, நான் எனக்கு இந்த காரணத்தினால என்னால அட்டென்ட் பண்ண முடியல அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. கிருஷ்ண உணர்வுல வந்திருக்கிறது, உங்களுக்கு சர்வ் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. இப்படி எல்லாம் நம்ம வந்து அவங்கள வந்து we need to make them comfort actually. ஆமா, அப்படிதான் மாதாஜி நான் சொன்னேன். ஓகே, நாம வந்து அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு நம்ம வந்து செயல்படுறோம்னா அது வந்து that will help ஒரு அதாவது அதுதான் கருணை என்பதே இல்லையா. நம்ம எல்லாரும் கருணை உள்ளத்தோடு இருக்கோன்றதுக்கான மூல காரணம் கூட வந்து ஆன்மீகத்துல இருக்கிறதுனால்தான். ஆன்மீகத்தை இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. கீதா மாதாஜி, ஐ நீட் வெரி தட் இஸ் நாங்க ரொம்ப குரூஷியலா இருக்கிறோம். சோ நீங்க உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பா பண்ணணும். நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா தேங்க்யூ மாதாஜி. எனக்கு ஏன்னா நீங்க சைலண்ட் கண்ட்ரிபியூஷன்ல எதையாவது நீங்க பண்ணுங்க. நீங்களும் சரி, மனமாலினி மாதாஜியும் சரி. ஏன்னா உங்களுக்கு வேற எதுவுமே அசோசியேஷன் பண்ண எனக்கு கூட தெரியல. So you are already doing some சேவா in Chennai. So அது பண்ணுங்க. அதை நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஆனா நீங்க வந்து அட்லீஸ்ட் நம்ம டெம்பிளுக்கு நீங்க ஏதோ ஒரு சேவை வந்து நீங்க பண்ணுங்க. Okay, so Vanamali Mataji also has to do. See, calling services வந்து எப்பவுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட எடுத்துட்டு போகணும்.
அடுத்து வந்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கறது வந்து நம்முடைய வார்த்தைகள் மூலியமா அவங்களுக்கு வெளிப்படுத்தும். ஓகே, அந்த பாவத்தை அவங்க ஃபீல் பண்ற மாதிரி நீங்க செயல்படணும். இதுதான் நம்ம மெயின் சக்சஸ்ஃபுல்லா ஒரு காலிங் சர்வீசஸ் ஆகணும்னா இதுதான். ஆல்ரெடி அவங்க அட்டென்ட் பண்ணாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா நீங்க வந்து நான் வந்து இந்த தமிழ் இதுல இருந்து கால் பண்றேன் இல்லையா, பகவத்கீதை கோர்ஸ் நாங்க எங்க இஸ்கான் மங்களூர்ல இருந்து கால் பண்றேன், தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஸோ மாதாஜி நீங்க இந்த இதுக்கு என்ரோல் பண்ணியிருந்தீங்க, ஸோ இதை நீங்க அட்டன் பண்ணீங்களா, கிளாஸஸ் எல்லாம் எப்படி போனது, உங்களுக்கு எல்லா டாபிக்ஸ் எல்லாம் விளங்கினதா, அட்டன் பண்ணேன்னு சொன்னாக்கா இத மாதிரி நீங்க பிச்சின் பண்ணணும். நான் அட்டன் பண்ண முடியலன்னாக்கா மாதாஜி எந்த விதத்துல உங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண முடியும், அப்படி போகணும். சரி, நாமளே போயிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் டைலாக்கா நீங்க அட்டன் பண்ணீங்களா இல்லையா, அட்டன் பண்ணியிருந்தா அதாவது நம்ம வந்து நீங்க ஏன் அட்டன் பண்ணல அப்படிங்கறத எல்லாமே நம்ம எடுத்துட்டு போக கூடாது. ஓகே, யூ நீட் டு புட் இட் இன் ஏ வெரி பாசிட்டிவ் வே. அப்பதான் அவங்களுமே வந்து ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க, கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணனா என்னோட நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு கரெக்டான எந்த டைரக்ஷன்ல வேணாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து ரிட்டென்ஷன் பத்தி யோசிப்பாங்க. வராதவங்க கூட நான் இன்னைக்குல இருந்து அட்டென்ட் பண்றேன் மாதாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருவாங்க. சரிங்களா? சோ இதுதான் அன்னைக்கு நான் கிளாஸே எடுத்தோம். ஐ திங்க் என்னைக்கு சண்டே வந்து லலிதா மாதாஜி எடுத்தாங்களா? ஆமா, மத்தியானம் நைட்டு. நான் மத்தியானம் 12:30 மணிக்கு நான் வந்து அட்மின்ஸ்க்கும் சரி ஃபெசிலிட்டேட்டருக்கும் சரி நான் இது கொடுத்தேன். ஆனா நிறைய ஃபெசிலிட்டேட்டர் என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு எத்தனை பேர் அட்டன் பண்ணாங்க ஃபெசிலிட்டேட்டர்னு எனக்கு தெரியாது. ஸோ அட்டன் பண்ணவங்களுக்கு நான் இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஓகே, ஸோ வி நீட் டு அப்ரோச் இன் ஏ வெரி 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 சாஃப்ட் வே. ஏன்னா அவங்களுடைய ஆன்மீகத்துக்கு தான் நம்ம பேசுறோம், ஆனா அதுதான் நம்முடைய தொண்டே இல்லையா. அதுல நாம எந்த அளவுக்கு சாஃப்டான விதத்துல நம்ம எடுத்துட்டு போறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க டிவோட்டிஸ் வர முடியாதுன்னு சொல்றவங்க கூட வந்து வருவாங்க. இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்ககிட்ட வைக்கலாமா மாதாஜி? தப்பா எடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பா வைக்க, தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன் நான். ஓகே, ஆக்சுவலா எனக்கு வந்து இப்ப அடிக்கடி எனக்கு காலிங் சர்வீஸ் வருது. நான் இப்ப கிளாஸ் எடுக்கிறதுக்கு வேற ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். 16 ரவுண்ட முடிக்கணும். அலோனா வேற இருக்கிறேன் மாதாஜி. எல்லா வேலையும் நான் வந்து எனக்கு ஏஜ் இதாகுது. சம்டைம்ஸ் எனக்கு வந்து அடிக்கடி, அதாவது ஒரு டைம் பர்டிகுலர் 4 மணிக்கு எனக்கு மெசேஜ் வருது, நீங்க கால் பண்ணுங்க, 8 மணிக்குள்ள கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்பதான் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லா கிளாஸ் அட்டென்ட் பண்ணி இருக்கும்போது என்னோட ஏஜுக்கு நான் சொல்றேன், என்னோட ப்ராப்ளத்துக்கு எனக்கு ஹாப்பியா இருக்குது பண்றது. பட் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும்போது சில சமயம் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வரும்போது யூ கேன் ஸ்பீக் டு தட் டிவோட்டி. சபிதா மாதாஜி கிட்ட சொல்லலாம், வென் ஐ எம் நாட் ஹேவிங் கிளாஸ் நான் கண்டிப்பா இதை பண்றேன், கிளாஸ் இருக்கும்பொழுது இதை நான் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாதாஜி அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். அதனால எனக்கு ஏன்னா see the சேவா has to go in the quality. குவான்டிட்டி வைஸ் சேவை பார்க்க முடியாது இல்லையா. தரம் வாய்ந்த ஒரு சேவையை தான் நம்ம கொடுக்கணும். நானும் வந்து எண்ணிக்கைக்காக நான் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய பேர் நம்பர்ஸ வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏதோ கடமைக்காக கால் பண்ணிட்டு விட்டுறது வந்து தட் இஸ் நாட் அட் ஆல் சேவா. நீங்க 5 பேர் கால் பண்ணியிருந்தா கூட 5 பேர் கால் பண்ணியிருந்தாலும் வேலிட் ரீசனோட அவங்க அட்டென்ட் பண்றாங்க அட்டென்ட் பண்ணலன்றத வந்து அழகா, அதாவது யூ ஷுட் கீப் த ஓப்பன்னஸ். ஃபியூச்சர்ல அவங்க உங்களுக்கு கால் பண்ணி இவ்வளோ கன்சிடர் பண்ணாங்களே, அந்த மாதாஜிக்கு மறுபடியும் கால் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து நீங்க ஏற்படுத்தும். நீங்க 5 பேர் பண்ற மாதாஜி. பட் லாஸ்ட் மொமெண்ட்ல எங்க ஏஜுக்கு சொல்றேன், எனக்கு அந்த அளவுக்கு பண்றது பண்ணா இஷ்டம் தான் எனக்கு. நான் கொஞ்சம் இதா இருக்கும்போது பண்றேன். மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டு ஃபுல்லா நேற்று ஃபுல்லா நான் நைட் காலை 3 மணில இருந்து ஃபுல்லா என்கேஜா இருந்தேன். சில சமயங்கள் எனக்கு வந்து டைமிங் போது அவங்களுக்கும் ஒரு இதுல தான் இருக்கிறாங்க. இப்ப யாரு நமக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் அந்த டைம்ல போய் ரிப்போர்ட் பண்ணணும் செய்யணும், அதெல்லாம் எல்லாமே உணர்றேன். பட் நான் வந்து ரிக்வெஸ்ட் பண்றது எனக்கு கொஞ்சம் காலிங் சர்வீசஸ் வந்து சேவை எதுவா இருந்தாலும் நம்ம எடுத்துட்டு பண்ணணும், ஆனா ஓவர்லோட் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி. அதுதான் உங்க வாயில இருந்து கேட்க விரும்புறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. யாருமே லோட் பண்ணி வேலை வாங்கணும்ன்றதுக்கு, அதனால தான் நான் வந்து ஒரேடியா ஒருத்தருக்கே வந்து எல்லாத்தையுமே கொடுத்துடக்கூடாது, அது பர்டன் ஆயிடும். திருசி அதாவது சின்ன சின்ன லெவல்ல 5 பேர் கொடுத்தா ஆஃப்டர் ஆல் நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்மளால வந்து கண்டிப்பா ஒதுக்க முடியும் இல்லையா. 5 பேர் நம்ம பண்ணா கூட போதும். அந்த 5 பேர்ல 3 பேர் கிளாஸ் அட்டென்ட் பண்ணாங்கன்னா தட் இஸ் த சக்சஸ் ரேட். 2 பேர் ஏதாவது காரணத்துக்கு இருந்தாலும் ஃபியூச்சர்ல வந்து அவங்க கண்டிப்பா உங்களையே வந்து கனெக்ட் பண்ண சொல்லி கூட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட வந்து கால் பண்ணுவாங்க.
இது நடக்கக்கூடியது. ஓகே. ஆனா நம்ம வந்து 40-50 பேர் ஒரேடியா வாங்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுல வேலை, அந்த பக்கம் வந்து பிசிக்கலி எக்ஸாஸ்ட் ஆகுறதுனால அதுல ஒரு பர்சன் கூட வந்து நீட்டா வந்து கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க நம்ம பேசக்கூடிய விதத்துல. ஏன்னா நமக்கு என்ன இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருக்கும், இத கால் பண்ணணுமேன்றது ப்ரெஷர். ஓகே. அதனாலதான் எல்லாருக்குமே சேவை கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் அவங்க சேவை கொடுத்த ரொம்ப கொடுத்தோம்னா ஒண்ணு கொடுக்கல, ஒரு 10-12 தான் கொடுத்தாங்க நேற்றுக்கு. ம் ஆனா நான் அதெல்லாம் முடிச்சிட்டேன் மாதாஜி. கிளாஸ் வேற ப்ரிப்பேர் அது இது பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் இப்ப நெக்ஸ்ட் என்னோடது வரதுனா அந்த இது வேற எனக்கு பண்ணிட்டு தெரிஞ்சு இருந்தேன். 10 இஸ் Correct. எனிவன் கேன் டூ. ஓகே. 10 அதான், ஸ்டூடெண்ட்ஸ் அதான். வந்து எனிவன் கேன் டூ. உங்களுக்கு முடியலன்னா ஒரு 5 கூட குறைச்சிட்டு 5 வந்து இல்ல கொடுங்க, இல்ல வேற யாருக்குன்னா ஆக்சுவலா இப்ப பண்ணுங்க. இந்த இதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றதுனால என்னால முடியலன்னு சொன்னேன் மாதாஜி. ஹரே ஓகே, நோ கிருஷ்ணா ப்ராப்ளம். மாதாஜி, சேதரிஷி தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. நம்ம விக்டோரியா மாதாஜி நம்ம சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க மாதாஜி. எனக்கு ஆ கொடுத்துட்டு இருந்தாங்க, எனக்கு கிளாஸ் இருக்கு மாதாஜி, நானு ஐஎம்ஆன் டிராவல் No, no, she is சொன்ன very வந்து understanding. I know that. ஆனா நீங்க ஆஹ் சொல்லணும். நீங்க உங்களுக்கு நம்ம நீங்க கிளாஸ் சொல்லணும், இருக்கிறது நம்ம அவங்களுக்கு தெரியாம கூட டிஃபிகல்டிஸ் இருக்காது. சொன்னா வந்து அவங்க புரிஞ்சு ஆமா. இந்த மற்ற நம்ம பேர் சொன்ன அந்த பிரேமராணி இவங்களுக்கெல்லாம் கொடுக்குங்க மாதாஜி தான் அப்படி பிரிச்சு கொடுக்குறாங்க எஸ், மாதாஜி. பிரேமராணி மாதாஜி கேன் டூ. பிகாஸ் அவங்க வேற எந்த சேவையும் செய்யறது இல்ல இல்லையா, அவங்க அதனால அவங்க செய்யறாங்க பண்ணலாம். மாதாஜி, இப்ப நல்லாவே செய்யறாங்க மாதாஜி சொன்ன. கிரேட், கிரேட், கிரேட். ஹரே அதனால கிருஷ்ணா மாதாஜி. சேவை எதுவுமே செய்யாதவங்க கண்டிப்பா இது காலிங் சர்வீசஸ் செய்யலாம். வேற ஏதாவது சேவையில வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரேஷியோ குறைச்சுக்கோங்க. ஓகே. ஏன்னா எண்ட் ஆஃப் த டே யூ ஷுட் நாட் டேக் அ சேவையே வந்து உங்களுக்கு ஒரு பர்டன் மாதிரி ஆயிடக்கூடாது. ஓகே. அப்ப அந்த சேவையில வந்து மகத்துவமே இருக்காது, உங்களுக்கு ஈடுபாடும் இருக்காது, பர்டன் மட்டும்தான் வெளிப்படும். அந்த வார்த்தைகள்ல கூட வந்து உண்மையிலேயே நம்ம வந்து அந்த பக்தர்களை வந்து நம்ம இதுல வந்து குழுல நிலைப்படுத்திக்கணும்னா கூட நம்முடைய பாவம் வந்து கரெக்டா வெளிப்படாது. ஓகே. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பாடிலி பிரஷர் இல்லையா, உடல் வேறு ஆன்மா வேறு இல்லையா, இதுல சூக்ஷ்மம் வேறு. இந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய இந்த மனசு புத்தி இதெல்லாம் என்ன பண்ணோம்னா ஸ்தூலத்தின் மூலியமா வந்து வெளிப்படுத்தும் முடியாத தனம் இல்லையா, நம்மளால முடியலையே, செய்ய முடியலையே, ஆதங்கம் இதெல்லாம் வெளிப்படும். அதனால நம்ம ஓவர் பர்டனா ஃபீல் ஆனா அதை வந்து கண்டிப்பா நீங்க ஓப்பனா வந்து யூ ஸ்பீக் வித் சபிதா மாதாஜி. அவங்க ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன். அவங்க வந்து வேற டிவோட்டிஸ்க்கு வந்து லெவல் 3 டிவோட்டிஸ்க்கு தான் நான் நிறைய கொடுக்க சொல்லியிருக்கேன் நானு. ஓகே. லெவல் 3 டிவோட்டிஸ் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் தான் மாதாஜி. பபிதா மாதாஜி, விக்டோரியா மாதாஜி 2 பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் தான் மாதாஜி. ஆமா. ரொம்ப அது ஆனா நீங்க அவங்களெல்லாம் குறை சொல்லணும். சொல்ல முடியாது மாதாஜி. If you tell only they will come to know. நீங்க I told சொல்லலன்னா them, அவங்களுக்கு I told them. Thank you மாதாஜி. ஆனா கரெக்ட். உங்களுக்கு இது பண்றதுக்காக சொன்னேன் மாதா, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க மாதாஜி. எனக்கு தெரிய வரும். நான் கிரானுலர் லெவல் நான் போக மாட்டேன். ஆமா பிகாஸ் தட் இஸ் a மாதாஜி. கான்ஃபிடன்ஸ் ஆன் அவர் டிவோட்டிஸ் இல்லையா, அவங்க ஆல்ரெடி மத்தவங்க பண்ணிட்டு சொல்லிடுறத இருக்காங்க. விட நான் உங்ககிட்ட டைரக்ட் சேதுலட்சுமி சொன்னாலும் உங்களுக்கு நானே டைரக்டா சொல்லணுமேங்க. ஏன்னா மத்தவங்க எப்படி யார் எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா. சோ என்னோட மனத்துல இருக்கிறத நான் உங்ககிட்ட ஸ்ட்ரெயிட்டா சொன்னேன் மாதாஜி. பட் மாதாஜி 2 பேரும் பபிதா மாதாஜியா இருக்கட்டும், விக்டோரியா சீஸ், தே ஆர் வெரி அண்டர்ஸ்டாண்ட் டிவோட்டிஸ் மாதாஜி. அவங்க ஆமா மாதாஜி, யாரையுமே எதுவும் குறை சொல்றதுக்குள்ள பர்சனல் எனக்கு இருக்கும்போது சில சமயம் நான் குறைச்சு வாங்கிக்கிறேன்னு உங்ககிட்ட ஸ்ட்ரெயிட்டா ரிக்வெஸ்ட் பண்றேன் மாதாஜி. No problem. Take care. Correct. Thank you மாதாஜி. Thank you. So நான் இங்க எதுக்கு உங்களுக்கெல்லாம் இந்த கிளாரிபிகேஷன்னா உங்களுக்காக சொன்னதில்லை, இது எல்லாருக்காகவுமே. யாரெல்லாம் சேவையில இருக்காங்களோ யூ ஷுட் கோ பேக் அண்ட் டெல் மாதாஜி, எனக்கு இந்த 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 சேவைனால நான் இங்க ஆக்கிபையா இருக்கிறதுனால இதை பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் பத்தாது. அதுதான் உண்மை. அதனாலதான் நீங்க சொல்றீங்கன்றது அவங்களுக்கும் புரியும். செய்யக்கூடாதுன்ற இன்டென்ஷன் யாருக்கும் கிடையாது. ஆனா டைம் வந்து பத்தாம போகும். ஆனா மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு சொன்னோம்னா சொல்றீங்க மாதாஜி. எங்களுக்கு சொல்ல எப்படி சொல்லணும் தெரியாம பேசுறோம். நீங்க அதை நல்லா புரிஞ்சுட்டு எங்களுக்கு நீங்க இதுதான் மாதாஜி, நீங்க சொல்றதுதான் மாதாஜி எங்க மனசுல இருக்கு. ஆனா பேச தெரியல அப்படி உங்களை மாதிரி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். பகவான் நான் ஒரு எந்திரமா இருந்தா உங்களுக்கு பேச வச்சிருவாரு. டோன்ட் வரி. ஒன் மோர் திங் என்னன்னாக்கா, நம்ம உள்ளொன்று வைத்து புறமொன்றாக பேசினா நமக்கு வெளியில இருக்கிறவங்களை வேணா அந்த சமயத்துல அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது ஜென்ரலா, நாட் ஒன்லி இன் சேவா, இன் ஜென்ரல் ஒன்லி. நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசணும்னா அது வெளியில பேசுறது தெரியாம இருக்கலாம். அந்த அந்த நபர் வந்து அந்த சமயத்துல நம்மள புரிஞ்சின மாதிரி போயிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம உள்ளுக்குள்ள கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது அதை நம்ம கண்டிப்பா பகவான்கிட்ட வந்து நம்ம ஏமாத்தவே முடியாது இல்லையா. சோ இது இன் ஜென்ரல் பௌதீக நிலையில கூட நான் சொல்றேன். நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பண்றோம், அங்க வந்து ஏன் நாமளே எல்லாம் பண்ணணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ அப்ப என்ன ஆகும்னா இந்த மாதிரிதான். ஸோ இரட்டைத்தன்மை வந்து நம்ம கிட்ட ரொம்பவுமே வந்து இருக்கிறது வந்து நம்மளே உணர ஆரம்பிச்சிடும். இதெல்லாமே நான் இது சரி தவறுன்ற ஆங்கிள் நான் எதுவுமே சொல்லல. பட் இதுதான் மனிதனுடைய சுபாவம் அப்படின்ட்டு. இன்னைக்கு மாதாஜி கூட அங்க பெண், அதாவது கஷ்யப்ப முனிவர் பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. கஷ்யப்ப முனிவர் அவ்வளவு டீக்ரேடிங் ஆஃப் த அதாவது பாத்தீங்கன்னா பெண்களுடைய இதை வந்து சொன்னதாக அந்த ஸ்லோகம்ல வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஓகே. சோ பெண்கள் ஏன் அப்படிங்கிறது வந்து, அதாவது ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறது வந்து பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, அது வெறுமனே அந்த கிராஸ் பாடி தான் வேறுபட்டதை ஒழிய நமக்கு ரிவெஞ்ச் பண்ணணும்னு நினைக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஜீவனுடைய மனசு என்ன அடிச்சுக்குதோ அதுதான் செய்யும் இல்லையா. உடல் ஒன்றுதான் வேறு. ஆனால் இதுல ஆண் பெண் அப்படிங்கிற அந்த பேதமே நம்ம தேவையே இல்லை. ஆனா பெண்களுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு இதை வந்து சொல்லிடுறாங்கனாக்கா, சாஸ்திரங்கள்ல வந்து நம்ம எமோஷனலி டைடு. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், சுலபத்துல அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். ஈவன் நம்ம சமர்ப்பணம் கூட பாத்தீங்கன்னாக்கா சுலபமா சமர்ப்பணம் ஆயிடுவோம் இல்லையா. பகவானுடைய உயர்வான குவாலிட்டிஸ், இறைவனிடத்துல நாம சரணாகதி அடையணும்னா பெண்கள் தான் முதல்ல வந்து சமர்ப்பணம் அடைவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு வந்து டிட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. நமக்கு ஏன்னா நமக்கு 10 திங்கள் சுமக்கக்கூடிய அந்த அந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம உடல்ல இருக்கிறதுனால, சோ அந்த மாதிரியான குவாலிட்டிஸ், அன்பு இல்லையா, இந்த எல்லாமே நம்ம கிட்ட சுலபத்துல வந்து வந்து அடைஞ்சிரும் இல்லையா. அதே மாதிரி கோபம் கூட நமக்கு நிறையவே வரும். அதே மாதிரி வந்து அடுத்தவங்க, அதாவது மாமியாருக்கு மருமகளுக்கு தான் சண்டை நம்ம எல்லா இடத்துலயுமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. இன் ஜென்ரலா அதாவது மருமகனுக்கும் மாமனாருக்கும் ஆகாத விஷயம் கூட உண்டு. ஆனா அது வெளியில தெரியாது இல்லையா. ஆனா இதை நமக்கு சுலபமா நம்ம வந்து சொல்லிட ஆரம்பிச்சிடும். சோ இங்க வந்து உடல் ரீதியான தன்மையில இருந்து நம்ம வந்து அதை வேறுபடுத்தி பார்க்கணுமே தவிர, இது ஒரு மனிதரை வந்து கண்டம் பண்றதுக்காக நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. ஒரு பெண்ணை கண்டம் பண்றதுக்காகவோ வந்து நம்ம நினைக்கவே கூடாது. ஓகே. இன்னைக்கு அந்த விஷயங்களை பேசும்பொழுது அதுதான். சோ நம்ம அடுத்தவங்களுடைய குற்றங்களை கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் நம்ம குறைச்சுட்டாதான், இல்லைன்னா அதெல்லாம் நம்ம சுபாவமாவே மாறி போயிடும். சோ இதெல்லாம் எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். அது மாதிரி ஒரு விஷயத்திலுமே நம்ம அலசி ஆராயணும். ஒரு ஆக்ஷனுமே நம்ம அலசி ஆராயணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம எங்க தவறு பண்றோம்ன்றது தெரிஞ்சிடும். அடுத்தவர்களுடைய குறைகளை மட்டுமே நாம காணக்கூடிய நாம அவங்களுடைய நிறைகள் என்னன்றது தேடணும்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட நிறைவுகளை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு குவாலிட்டி வந்து நம்ம கிட்ட அபிவிருத்தி ஆயிடும். ஓகே. ஆனா எப்ப நம்ம வெறும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருக்கிறோமோ அப்ப நம்ம கிட்ட குறைகள் மட்டும்தான் தெரியும், நிறைகளே தெரியாது. ஓகே. அனைத்து ஜீவன்களுமே தவறு இழைப்பவர்கள் தான் இல்லையா. யார் இந்த இடத்துல தவறு பண்ணாம இருக்காங்க? எவ்ரி ஒன் இல்லையா. அப்போ நமக்கு எல்லார்கிட்டயுமே குறைகள் உண்டு. அந்த குறைகளை வந்து நாம விடுத்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உயர்வான குவாலிட்டிஸ் மேல நாம வந்து போக்கஸ் பண்ணணும். அது நம்ம கிட்ட மாத்திரம் கிடையாது, அடுத்தவங்களுதுமே நம்ம அந்த ஒரு ஐடென்டிபிகேஷன் பண்றதுக்கு மட்டும்தான் நம்ம நம்மள மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட எதையுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வரும். அதெல்லாம் இல்லைன்னா நம்ம வந்து வெறும் குறைகளை எடுத்துட்டு மனசெல்லாம் வந்து வருத்தப்பட்டு இல்லையா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாத ஒரு நிலை இதெல்லாம் ஏற்படும். அதனால ஆட்டோமேட்டிக்கலி உடல் நிலை இது வந்து வயோதிகமான காலத்துல ரொம்பவுமே இம்பாக்ட் ஆகும். வயசுல தெரியாது. ஏன்னா நம்ம வயசுல வந்து நடமாடக்கூடிய விதம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் இல்லையா, ஆக்டிவா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கலி மறக்கக்கூடிய தன்மையும் வந்து நம்ம ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டு இருப்போம். ஆனா வயோதிக காலத்துல என்ன ஆகும்னாக்கா நம்ம ஆக்டிவ்னஸ் குறைய ஆரம்பிக்கும். ஒரு இடத்துல அமர்ந்து இருக்கக்கூடிய தன்மை நமக்கு அதிகமான நிலையில இருக்கும். இப்போ மனசுல எப்பவுமே எதையோ ஒரு எண்ண ஓட்டத்துல நம்ம போயிட்டே இருப்போம் நம்ம இல்லையா. அப்போ அதெல்லாம் நம்ம உடல்ல வந்து பாதிக்கும். சோ அதனால நாம இந்த எண்ண ஓட்டங்களை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அதனால நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு புறம் வச்சுட்டு பகவானை வந்து நினைக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் முதல் ப்ரையாரிட்டியா கொடுத்து நாம செய்ய ஆரம்பிச்சோம்னா மற்றது எல்லாமே பக்குவமா பக்குவமா எடுத்துட்டு போகிறதுக்கான மனசு வந்து நமக்கு கிடைக்கும். அனைத்து விஷயங்களுக்குமே மனதுதான் காரணம் இல்லையா.
நாம ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து கையாள்வதுமே அது குறையாகவோ நிறையாகவோ கையாள்வது நம்முடைய மனசு எப்படி எடுத்துக்கிறதோ. மனது சிறந்த நண்பனானால் அது வந்து அந்த சூழ்நிலையை வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்தை கொடுக்கும். மனது வந்து நம்ம எதிர்பார்த்ததுக்கு ஏற்றவாறு நடக்கவில்லை என்றால் குரோதம் கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த சூழ்நிலையில நடந்த நல்லதையெல்லாம் நாம் என்ன பண்ணுவோம், அதனுடைய மகிமையே தெரியாம அங்க நடத்த சிறிய ஒரு விஷயத்த வந்து மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிய ஆரம்பிக்கும் இல்லையா? சோ அந்த ஒரு இது அடுத்தவங்களுடைய குறைகள், அந்த சூழ்நிலை குறைகளை காண்பதை காட்டிலும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் நாம கண்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நாம அடுத்தவங்களுடைய நிறைகளை பற்றி நாம காண்பதற்கான பிராப்தத்தை பெறுவோம். அப்போ எல்லாரையுமே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய அந்த மனசும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? சோ இதுதான் நாம செய்ய வேண்டிய ஒன்று. ஸ்கிரீன் தெரியறது இல்லையா? தெரியுது. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி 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 ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி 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 யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யமுனதீரா வனச்சாரி யமுனதீரா வனச்சாரி யமுனதீரா வனச்சாரி யமுனதீரா வனச்சாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். ததோ ஜயம் உதிரயே. நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா. பகவத்ய உத்தம ஸ்லோகே ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. நம்ம இன்னைக்கு 5வது ஸ்லோகம் தானே எடுக்கணும். ஆமா. ஓகே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகே நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகே நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமः. Okay. सा वासनात्मा विषयो भरक्तो गुणप्रवाहो विकृत षोडशात्मा बिभ्रत्पृतन्नामाभिरूपभेदम् अन्तर्बहिष्त्वं सा पुरैस्तनो तनोति. यस प्रेम माताजी वासिंग. स वासनात्मा विषयोपरक्तो गुणप्रवाहो विकृतः षोडशात्मा प्रदन् नामभिरूपभेदम् अन्तर्बहुत्वं बहिष्त्वं स पुरैस्तनोति. ச அது வாசனா பல்வேறு ஆசைகளை உடையதாகும். ஆத்மா மனம் விஷய உபரக்த பௌதிக இன்பத்தில் புலனுகர்ச்சியில் பற்றுடையதாகும். குணப்பிரவாக சத்வ ரஜோ தமோ குணங்களில் இயக்கப்படுவது. ஷோடச ஆத்மா 16 பொருட்களில் தலையாயது. 5 மூத பொருட்கள், 10 புலன்கள் மற்றும் மனம் 1. பிப்ரத் அலைந்து, பிரதக் நாமபி தனிப்பெயர்களுடன், ரூப பேதம் பல்வேறு வடிவங்களை பெற்று, அந்த பகிட்லம் அது முதல் பிரிவு அல்லது கடைசி பிரிவின் குணத்தில். ச மேலும் புனர பல்வேறு உடல் வடிவங்களுடன் தனோதி வெளிப்படுகிறது. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மனமானது பாவ புண்ணிய செயல்களின் ஆசைகளில் ஆழ்ந்திருப்பதனால் அது இயற்கையாகவே காம குரோத செயல்களில் மாற்றங்களுக்கும் ஆளாகின்றது. அதாவது மனம் சத்துவ ரஜோ தமோ குணங்களினால் இயக்கப்படுகிறது எனலாம். 11 புலன்கள் மற்றும் 5 பௌதீக பொருட்கள் சேர்ந்து மொத்தம் 16 உருப்படிகள் ஆகும். இவற்றுள் மனமே தலையானது. தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என்று பல்வேறு வகையான பிறப்புகளும் மனமே காரணமாகும். மனம் உயர்நிலையிலோ அல்லது தாழ்நிலையிலோ இருக்கும் பொழுது உயர்ந்த அல்லது தாழ்ந்த உடலை ஏற்றுக்கொள்கிறது. பொருளுரை 84,000 உயிரினங்களிடையே நடைபெறும் உடல் விட்டு உடல் மாறும் முறையானது சில குறிப்பிட்ட உலகியல் குணங்களினால் மனம் மாசடைவதனாலேயே ஏற்படுகிறது. ஆத்மா பாவ புண்ணிய செயல்களுக்கு ஆளாவதற்கும் மனமே காரணமாகும். உலக வாழ்க்கையின் தொடர்ச்சியானது இயற்கையின் அலைகளை போன்றதாகும். இது தொடர்பாக சீல பக்தி வினோத தாக்கூர் கூறுகிறார். மாயார வசே யாச்ச பேசே
கச்ச காபுடுபு வாய். அன்பு சகோதரனே, ஆத்மாவானது மாயையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதன் அலைகளினால் நீ சுமந்து செல்லப்படுகிறாய். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்படுகிறது. பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யத்தே. ராட்சச தாமச தத்துவ குணங்களினால் மயங்கி கிடக்கும் ஆன்மா செயல்கள் அனைத்தையும் தானாக செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஆனால் செயல்களுக்கும் தொழில்களும் இயற்கையாகவே இயங்கிக் கொண்டுள்ளன. பௌதிக வாழ்க்கை என்பதற்கு ஜட இயற்கையினால் முற்றிலும் கட்டுப்படுத்தப்படுதல் என்று பொருளாகும். இயற்கையின் ஆணைகளை ஏற்றுக்கொள்ளும் மையமாக மனமே இருக்கின்றது. இவ்வாறு உயிர்கள் யுகங்கள் தோறும் பல்வேறு உடல்களை தொடர்ந்து சுமந்து செயல்படுகின்றன. கிருஷ்ணபுவி சே ஜீவ அந்தாதி பகிர்முக அதையேவ மாய தாரா தேயே சமஸ்கார துக்க. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 20.117. உயிர்கள் கிருஷ்ணரை மறந்த காரணத்தினால் அவை உலக விதிகளினால் கட்டுண்டு கிடக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துகம் சுகம் व्यतिरिक्तं स तीव्रं कलोपपन्नं फलम् आव्यनक्ति आलिङ्गय माया रशिदान्त्रात्म स्वदेहिनं संसृदे सक्र-कूडः. Yes, कलावती माताजी वासिक. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा सुखम माताजी. सुगम व्यतिरिक्तम सतीव्रम कालोपन्नं फलम् आव्यनक्ति आलिङ्ग्य माया रसिदान्तरात्मा स्वदेहिनं संसृதி சக்கரகூடக. துக்கம் பாவச் செயல் காரணமாக வரும் துக்கம். சுகம் புண்ணிய செயல் காரணமாக வரும் சுகம். व्यतिरिक्तம் மாயை. மேலும் தீவிரம் மிக கடுமையான. கால உபபன்னம் உரிய காலத்தில் கிடைக்க பெறும். பலன் ஆவியனக்தி உண்டாக்குகிறது. ஆலிங்கிய தழுவுதல். மாயா ரசித பரு இயற்கையால் உருவாக்கப்பட்ட. அந்த ஆத்மா மனம். ஸ்வதேகினம் உயிர்கள் தமக்குள். சம்ஸ்ருதி பௌதீக வாழ்வின் செயல். எதிர் செயல்கள். சக்கர கூட சக்கரத்தினுள் உயிர் புகுதற்கு அது காரணமாகிறது. மொழிபெயர்ப்பு. உயிரின் ஆத்மாவை மூடியிருக்கும் மானுட மனம் அதனை பல்வேறு உயிரினங்களில் சுமந்து செல்கிறது. மனதின் உயிர்கள் பௌதீக இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கும் மனமே காரணமாகும். இவ்வாறு மாயை வசப்படுத்தினால் மனம் பாவ புண்ணிய செயல்களையும் அவர்களின் கர்மங்களையும் மேலும் உருவாக்குகிறது. அதனால் கட்டுண்டு விடுகிறது. பொருளுரை. இயற்கையின் பாதிப்பின் கீழ் உள்ள மனதின் செயல்களே உலகின் இன்ப துன்பங்களுக்கு காரணமாகின்றன. மாயையினால் மூடப்பட்டிருப்பதால் உயிர் பல்வேறு உடல்களின் கீழ் நித்தியமாக பந்தப்பட்ட வாழ்க்கையினை தொடர்கிறது. மொத்தத்தில் மனமே பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு காரணமாகிறது. யோக முறை அனைத்தும் மனம் மற்றும் புலன்களை அடக்குவதற்கே உரியதாகும். மனம் அடக்கப்பட்டால் புலன்கள் தாமே அடங்கும். அதன் மூலம் பாவ புண்ணிய செயல்களிலிருந்து ஆத்மாவானது காக்கப்படுகின்றது. மனமானது பகவான் கிருஷ்ணரின் திருவடி தாமரைகளில் ஈடுபடுத்தப்பட்டதென்றால் புலன்கள் தாமே பகவானின் தொண்டில் ஈடுபடுகின்றன. மனமும் புலன்களும் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது உயிர்கள் இயற்கையிலேயே கிருஷ்ண உணர்வினை பெறுகின்றன. ஒருவர் கிருஷ்ணரையே எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் விரைவில் அவன் நிறைவுடைய யோகியாகிறான். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்படுகின்றது. யோகினாம் அபிசர்வேஷாம் மத் கதேனாந்திரத் மனாக். அந்தராத்மா எனும் மனமானது
அருள் இயற்கையால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இங்கே மாயா ரசிதாந்தராத்மா தேகினம் சம்சுதி சக்கர கூட, அதாவது மனம் மிகவும் ஆற்றல் உடையது. அது உயிர் வாழ்வினை உயிர்களை மறைத்து உலக வாழ்க்கை எனும் அலைகளில் மிதக்க விடுகிறது என்பது குறிப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு. தாவான் அயம் விவஹாரஹ சதாவிஹ க்ஷேத்ரஜ்ஞ சாக்ஷோயோ பவதி ஸ்தூல சூக்ஷ்மஹ தஸ்மான் மனோலிங்கம் அதோ வதந்தி குணாகுணவத் குணத்வஸ்ய பராவரஸ்ய. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாவான் அயம் வியவாஹர சாதவி க்ஷேத்ரஜ்ஞ சாக்ஷ்யோ பவதி ஸ்தூல சூக்ஷ்மஹ தஸ்மான் மனோலிங்கம் அதோ வதந்தி குணாகுணத்வஸ்ய பராவரஸ்ய. துவான் அக்காலம் வரை, அயம் இந்த, வியவகார செயற்கை பதவிகள், படுத்திருத்தல் அல்லது மெலிந்திருத்தல் அல்லது தேவர்கள் அல்லது மனிதர்களாக இருத்தல், சதா எப்பொழுதும், ஆவி வெளிப்படுகின்ற, க்ஷேத்ரஜ்ஞ உயிர்வாழியின், சாக்ஷய சான்று, பவதி இருக்கிறது, ஸ்தூல சூட்சம பருத்தும் மெலிந்தும், தஸ்மாத் ஆகையினால், மனம், லிங்கம் காரணம், அத இந்த, வதந்தி அவர்கள் கூறுகின்றனர், குண அகுணத்வஸ்ய உலகியல் குணங்களில் ஆழ்ந்திருத்தல் அல்லது அக்குணங்கள் இல்லாது இருத்தல், பர அவரஸ்ய தாழ்ந்த மற்றும் உயர்ந்த பந்தப்பட்ட வாழ்க்கை. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மனமே உயிர்களை இவ்வுலகில் பல்வேறு வகையான உயிரினங்களில் அலைய வைக்கிறது. இதன் மூலம் உயிர் மனிதன், தேவன், பருத்தவன், மெலிந்தவன் போன்ற பல்வேறு வடிவங்களில் இவ்வுலகம் செயல்களை உணர்த்துகிறது. கற்றறிஞ அறிஞர்கள் உடல் ரீதியான தோற்றம், அடிமைத்தனம், விடுதலை போன்றவற்றிற்கு மனமே காரணம் என்று கூறுகின்றனர். பொருளுரை. அடிமைத்தனத்திற்கு மனம் எவ்வாறு காரணமோ அதுபோல் விடுதலைக்கும் அதுவே காரணம். மனம் இங்கே பர அவர என்று கூறப்பட்டிருக்கிறது. பர என்றால் எல்லாம் கடந்த உன்னதம் என்றும், அவர என்றால் பொருள் என்றும் பொருளாகும். மனமானது பகவானின் தொண்டில் ஈடுபடும் பொழுது செவை மனக கிருஷ்ண பதாரவிந்தயோகோ, அது பர அதாவது உன்னதம் என்று அழைக்கப்படுகிறது. மனம் பௌதீக புலனுணர்ச்சியில் ஈடுபடும் பொழுது அவர அதாவது பௌதீக புலனுணர்ச்சியில் அதாவது பௌதீகம் என்று அழைக்கப்படுகின்றது. இன்றைய தினம் கட்டுப்பட்ட நிலையில் நமது மனம் முற்றிலும் ஐம்புல நுகர்ச்சியிலேயே ஆழ்ந்திருக்கின்றது. ஆனால் அதனை பக்தி தொண்டு முறையினால் தூய்மைப்படுத்தி உண்மையான கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வர முடியும். நாம் இதற்கு அடிக்கடி அம்பரீஷ் மன்னனை பற்றிய சான்றினை கொடுக்கின்றோம். சவை மன கிருஷ்ண பதாரவிந்தையோர் வசாம்சி வைகுண்ட குணானுவர்ணனே. மனம் கிருஷ்ண உணர்வில் கட்டாயம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். நாக்கு கிருஷ்ணரின் செய்திகளையும் பெருமைகளையும் பரப்புவதற்கும் அல்லது கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்பதற்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். சேவோர் முகேகி ஜுஹ்வாதவ். பகவானின் பக்தி தொண்டில் ஒருவன் தனது நாக்கை பயன்படுத்தும் பொழுது மற்ற புலன்கள் தூய்மை பெறக்கூடும். நாரத பஞ்சராத்திரத்தில் சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் என்று கூறப்பட்டுள்ளது. மனமும் புலன்களும் தூய்மை அடையும் பொழுது ஒருவனது மொத்த தோற்றமும் தூய்மை அடைகிறது. அவனது பதவிகள் கூட தூய்மை பெறுகின்றன. ஒருவன் தன்னை நீண்ட நாட்கள் மனிதனாகவோ, தேவனாகவோ, பூனையாகவோ, நாயாகவோ, இந்துவாகவோ, முஸ்லிம்களாகவோ கருதுவதில்லை.
மனமும் புலன்களும் தூய்மை பெற்று ஒருவன் கிருஷ்ணரின் தொண்டில் முழுதும் ஈடுபடும் பொழுது அவன் விடுதலை அடைந்து வீடு பேறு பெற்று முழு முதற் கடவுளை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna. Okay. So, Om Ajnanatimirandasya Jnananjanayashalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayam Dadati Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dinabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radhakanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanushrute Devi Pranamami Hare Priye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Mugam karoti vachalam bangum langayate girim et kripatam aham vande Paramananda Madhavam Shri Krishna Chaitanya Ishwaram. Okay. Savavasanatma Vishayo Bharakto Guna Pravaho Vrikruta Shodashatma Viprat Pratan Nama Virupa Vedam Antar Bahishvam Sapuraistanodi. இப்போ ஜடபாரதர் மன்னர் ரகுகனுக்கு ஞானத்தை வழங்கின்றிருக்கார் இல்லையா? சோ ஆத்ம ஞானத்தை கொடுத்துருக்கார் அவர். மனமானது பாவ புண்ணிய செயல்களின் ஆசைகளால் ஆழ்ந்திருப்பதினால் அது இயற்கையாகவே காம குரோத செயல்களின் மாற்றங்களுக்கு ஆளாகிறது. 100% இல்லையா? ஒரு செயலுக்கான காரணம் மனசுதான் இல்லையா? புத்தி எந்த அந்த மனதை செயல்பட வைக்கும். சோ ஆனா அந்த மனம் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல ஒரு குணத்தோட மேன்மையாக அது ஆட்கொள்ளப்பட்டு விடும். சோ சத்துவமாக இருக்கலாம், ரஜஸாக இருக்கலாம், தமஸாக இருக்கலாம். சோ அவ்வாறே இந்த மனம் என்ன பண்ணும்னா, சத்துவமா இருந்தா இந்த காம குரோத செயல்கள் இருக்காது இல்லையா? ஆனா அதே ரஜஸ் மற்றும் தமஸான செயல்களா இருந்தா அங்கே காம குரோத லோப மோக மத மக்ஷர இல்லையா? இந்த செயல்கள்ல எந்த காம்பினேஷன்ல இல்லையா, எந்த ஒரு காமத்திலையா இல்ல குரோதத்திலையா இல்ல மோகத்திலையா இல்ல பொறாமை அதாவது மக்ஷரத்திலையா, சோ ஒரு செயலை அந்த ஜீவன் செயல்படுவான் என்பது அவன் ரஜோ மற்றும் தாமசிக் குணங்கள்ல இருக்கும் பொழுது அவ்வாறு அவன் அந்த செயல்களுடைய மாற்றங்களுக்கு அவன் ஆட்கொள்ளப்படுகின்றான். அதாவது மனம் சத்வ ரஜோ மற்றும் தமோ குணங்களினால் இயக்கப்படுகிறது எனலாம். 11 புலன்கள் இந்த இடத்துல சொல்லப்படுவது எதுனாக்கா மனது உட்பட இல்லையா, 5 கர்மேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள் இல்லையா, தன்மாத்ராஸ் எல்லாமே மற்றும் மொத்தம் 11 உருப்படிகளாகும். இவற்றுள் மனமே தலையானது. ஏன்னா நமக்கு எதிரி வெளியில கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கிறதே இல்லையா? நம்முடைய மனதே நம்முடைய சிறந்த நண்பனும் கூட, அவனே மிக பெரிய எதிரியும் ஆவான் இல்லையா? ஒருத்தரை நல்லவராகவும் ஒருத்தரை தீயவராகவுமே நாம புரிந்து கொள்ளக்கூடிய விதம் எவ்வாறு என்றால் நம்முடைய மனதினுடைய தன்மையை பொறுத்துதான். சோ உண்மையிலே அந்த நபர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா கூட இருக்கலாம். உள்ளதை உள்ளபடி கூட நாம உணரக்கூடிய பக்குவத்தை கூட பெற்று இருக்கலாம். ஆனால் அதை நாம மனதளவுல எப்பவுமே வச்சுட்டே இருக்க கூடாது. ஒருத்தருடைய குற்றத்தை மட்டுமே நாம கண்டு கொண்டிருந்தால் கடைசியில நாம குற்றம் காண்பவராகவே நாம அந்த ஒரு சுபாவத்திற்கே நாம உரித்தவராகி விடுவோம். அதனால்தான் சாமான்யமா ஆன்மீகத்துல செல்பவர்கள் அடுத்தவர்களுடைய குறைகளை நோக்க மாட்டார்கள். அடுத்தவர்களிடத்துல இருக்கக்கூடிய நிறைகள் மட்டும்தான் நோக்குவாங்க. ஓகே, நிறைகளை மட்டுமே நோக்கி அவர்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மை வரட்டும். ஏன்னா இங்க எல்லாருமே குறையோட தான் இருக்காங்கன்றது அந்த
நபருக்கு நன்னாவே தெரியும். குறை இருப்பதினால்தான் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கே வந்திருக்கோம் அப்படிங்கறதையுமே தெரியும். இறைவனை மறந்து குறைகளோடு இருக்கக்கூடிய இந்த ஜீவன்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கிறது இல்லையா, அதுவும் இறைவனுடைய கிருபையால. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க வெறுமனே குறைகளை மட்டுமே நாம கண்டு கொண்டிருந்தால் ஃபால்ட் ஃபைண்டிங், அவர்ஷன் டு ஃபால்ட் ஃபைண்டிங் இல்லையா. சோ குறைகளை காண்பதை நாம நிறுத்த பழகணும். சோ வெறும் நிறைகளை மட்டும் காண்பதுல நம்ம மனசை லைக்கணும் நம்ம. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த நபருமே வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்ப என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட என்ன நிறைய பேர் பொம்பார்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பிரேம மாதாஜி பத்மா மாதாஜி என்ன வந்து திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கண்டிப்பா என்ன திட்ட மாட்டாங்க. அவங்க 2 பேரும் என்ன வந்து திட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல 4 பேர்கிட்ட என்னை பத்தி தப்பா சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, சோ அப்ப என்ன ஆகுனாக்கா, நான் அதை வந்து தப்பாதான் அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லி நானும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா என்ன ஆகுனாக்கா, அவங்களுடைய வியூ பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி இன்னும் மேலும் மேல என்ன பண்ணுவாங்க, அதையே வந்து மேன்மையா எடுத்துட்டு போவாங்க. நான் நிறைய நன்மைகள் கூட செய்திருப்பேன். ஆனா அந்த நன்மைகளை அவர்கள் என்ன ஒரு காலகட்டத்துல ஐடென்டிஃபை கூட பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த ஐடென்டிபிகேஷன் எல்லாம் இல்லாம ஒரு இடத்துக்கு போயிடும். வெறுமனே என்னுடைய குறைகளை மட்டுமே அவங்க வந்து நினைக்க ஆரம்பிப்பாங்க. என்னை பத்தியான பாசிட்டிவ் ஆட்டிடியூடே அவங்களுக்கு கண்டிப்பா வரவே வராது. சோ அதனால ஒருத்தர் தவறு இழைத்தால் இன்னொருத்தர் விட்டு கொடுத்தால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த தவறு இழைத்த நபருமே வந்து மாற்றத்திற்கு, நம்ம தவறு இழைச்சோம் ஆனாலும் அவங்க நம்மளை பத்தி தப்பா சொல்லலையே, அப்ப நான் இனிமே தவறு பண்ணாம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை தேடிக்கணும். அவங்கள ஏன் நான் வந்து நம்ம கிட்ட என்ன பாவம் இருக்கோ அதைதான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதனால அடுத்தவங்களுடைய குறைகளை நாம காண்பதை காட்டிலும் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய நிறைகளை மட்டும் காணக்கூடிய மனப்பக்குவத்தை நாம பெறணும். சோ இவ்வாறு தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என்ற அதாவது 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள். சோ 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் என்னென்ன, 9 லட்சம் வந்து நீர்வாழ் உயிரிகள் இல்லையா, அதுதான் முதல். 2வது வந்து 20 லட்சம் விதமான மரம் செடி கொடிகள் இல்லையா. அடுத்து வந்து 11 லட்சம் வந்து புழு பூச்சி ஊர்வன இதெல்லாமே. ஓகே. அடுத்து இன்னொரு 10 லட்சம் வந்து பறவைகள் இந்த மாதிரி. இன்னும் இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து இன்னொரு 20 லட்சம். இப்படி எல்லாம் கூட்டினா 80 லட்சம் ஆயிடுச்சு. இன்னும் 4 லட்சம் வந்து இந்த தேவர்கள் எல்லாம் வந்து சேர்த்து நம்ம எல்லாம் சேர்ந்து மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 4 லட்சம் விதமான மனிதர்களை நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ இத்தனை விதமான மனிதர்கள் வந்து படைக்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க. இவ்வளவு விதமான உயிர்வாழிகளை வந்து, அதாவது ஆத்மா ஒண்ணுதான், அதன் மேல் இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல் ஒன்று. இந்த சூக்ஷ்ம உடலுடைய நிலையில இருந்து பார்க்கும்பொழுது ஒரு விதமான ஸ்தூல உடல் வந்து ஏற்படுத்தப்படுகிறது இல்லையா. சோ அந்த ஒரு நிலைக்கு என்ன காரணம்னாக்கா, நம்ம இப்படி மனதினால் வேறுபட்ட நிலையில இருக்கிறதாலதான். சோ அதாவது 80 லட்சம் உயிர்வாழிகள் வந்து வெவ்வேறு விதமான, அவங்களுக்கு மனசு கிடையாது இல்லையா. மரத்துக்கோ செடிக்கோ இதுக்கெல்லாமே வந்து மனம் என்பது கிடையாது. சோ ஆனா நமக்குதான் அந்த புத்தி எனக்கூடிய அந்த இதோட கலந்த மனசு நமக்கு வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காரு இல்லையா, 6வது. சோ அவங்களுக்கு எல்லாம் வந்து குறைவான ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்ல இன்டெலிஜென்ஸ் நெக்லிஜிபிளா இருக்கக்கூடிய நிலையும் நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம வந்து உயர்வான ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு நமக்கு, ஆனா நாம் அதை உபயோகப்படுத்துறது கிடையாது இல்லையா. சோ இதனுடைய மூல காரணம் என்னன்னா மனசுதான். நாம மனச வந்து எப்படி எடுத்துட்டு போறோமோ அவ்வளவு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டேம்ஸ் இருக்கு இல்லையா. கர்நாடகால நிறைய கட்டி வச்சிருக்காங்க. அதனாலதான் நமக்கு காவேரி வாட்டர் நிறைய வர்றது இல்லைன்னு எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா. சோ அது போல நம்ம மனசுல நிறைய அங்கங்க வந்து நம்ம என்ன பண்றோம், ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் மாதிரி நம்ம என்ன பண்றோம், இதுதான் நான் பண்ணுவேன், இதுதான் நான் செய்வேன், இப்படி வந்தாதான் நான் போவேன், அப்படி வந்தாதான் நான் செய்வேன். என்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய மனதை வந்து நானும் பக்குவப்படுத்தி வச்சிருப்பேன். அப்ப அதெல்லாம் தடை கற்கள் எல்லாமே நானும் என்ன பண்றேன், ஒரு டேம் மாதிரி கட்டி வச்சிருப்பேன். அதனாலதான் நம்ம மனசு ஃப்ளோ இல்லாம போறதுனால ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுதுனாக்கா
நம்ம வந்து நம்ம உடல்லையுமே உபாதைகள் தான் இல்லையா. ஒருத்தர் நிறைய கஷ்டப்படுறாங்கன்னா மூல காரணம் என்னன்னாக்கா உடல் உபாதைகள் எதுக்கு இருக்குன்னா மனசு வந்து ஃப்ரீ ஃப்ளோவா இல்லைன்னு அர்த்தம். எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசுதான் வந்து ஈஸியா வந்து நம்மளால கடந்து செல்ல முடியும். அங்கங்க நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை நம்ம வந்து நிறுத்தி வச்சோம்னா அதற்கேற்றவாறு அது நடைபெறவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா அதெல்லாம் நமக்கு தடை கற்களாகவே அங்கங்க நின்னு போயிடும். அதனால நம்ம மனசும் வந்து ஃப்ரீயா இருக்காது, மனது ஃப்ரீயா இல்லைன்னாக்கா புத்தியும் வந்து செயல்படாது. புத்தியும் செயல்படலைன்னா புலன்களும் பக்குவமான நிலையில செயல்படாது. இவை அனைத்தும் செயல்படவில்லை என்றால் சூக்ஷ்ம உடல் என்ன ஆகும்னாக்கா இந்த ஸ்தூல உடலினுடைய நிலையை அது எடுத்துக்கொள்ளும். ஸ்லோவா அது வந்து என்ன பண்ணும், அந்த பாதையை வந்து அக்வயர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு முறை ஒரு விதமான செயல்படும் தன்மையில நம்ம உடல் வந்து அமைந்து விட்டால் மனசு இம்மிடியட்டா மாற்றத்துக்கு எடுத்துட்டு வந்தாலும் அந்த ஸ்தூல உடல் வந்து இம்மிடியட்டா மாற்றத்துக்கு எடுத்துட்டு வராது. அதுவுமே டைம் எடுத்துக்கும். அதனாலதான் புதுசா பழகுறவங்க வந்து காலத்தை எடுத்துக்குவாங்கன்ற இல்லையா. இப்போ ஒரு புதுசா திருமணமான பெண் வந்த பிறகு ஒரு வீட்டுல வந்து ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு செயல்லையுமே ஈடுபட ஆரம்பிப்பாங்க இல்லையா. சோ முதல்ல வந்து காய்கறி கட் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டாலும் பிற்காலத்துல அவங்க ஒரு நல்ல சமையல் வேலையில செய்யக்கூடியவங்களுமே ஆவாங்க. ஆனா எடுத்த உடனே சமையல் செய்யறதுக்கு போக மாட்டாங்க இல்லையா. ஏன்னா பழகணும், அங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எப்படி இல்லையா, அங்க இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எப்படி, அது போலதான் நம்முடைய எண்ண ஓட்டங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி, நாம் எப்படிலாம் செயல்படுத்தணும்னு நம்ம மனசுல நினைக்கிறோம் அதுக்கேற்றவாறு இந்த ஸ்தூல உடலுமே வந்து ஒத்துழைக்கணும். அப்பதான் நம்மளால செயல்பட முடியும். மனசு மட்டும் நினைச்சா பத்தாது. புலன்கள், மனசு, புத்தி, இந்த சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல் இதெல்லாமே வந்து ஒத்துழைச்சாதான் ஒரு செயலையே வந்து ஒரு ஜீவன் வந்து செயல்படுத்த முடியும். உண்மையிலே இதெல்லாம் ஒத்துழைக்காம வந்து செயல்படுத்த முடியாது. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிறது யாரு, அந்த பரம்பொருள் தான். இதை செயல்படுத்துறதுக்கு அவர் அப்ரூவல் கொடுத்தாதான் நம்ம வந்து செயல்படுத்த முடியும். சோ மனம் உயர்நிலையோ அல்லது தாழ்நிலையோ இருக்கும் பொழுது உயர்ந்த அல்லது தாழ்ந்த உடலை ஏற்றுக்கொள்கிறது இல்லையா. உயர்வான மனசு உயர்வான பிறப்பு ஏற்படும், இழிவான ஒரு மனசு இழிவான பிறப்பு ஏற்படும். அதனால்தான் எப்பவுமே பிராட் மைண்டா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லையா. சோ நாம சில்லியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கையுமே அவ்வாறுதான் அமையப்பெறும், ஃபியூச்சர் வாழ்க்கையே அவ்வாறுதான் நிலைப்பெறும். நல்ல பரோபகாரமா இருக்கக்கூடிய மனசை நாம வளர்த்துக்கணும். எல்லோருக்குமே வந்து ஆன்மீகத்தை வழங்கக்கூடிய அத்தகைய ஒரு மனசை நாம வளர்த்துக்கணும். எல்லோருமே வந்து ஆன்மீகத்துல முன்னேற்றம் பெறணும்ன்ற அந்த பிரார்த்தனைகள் இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு வழிநடத்தக்கூடிய நிலையில இருந்தா நாம வழி நடத்தணும். இதுதான் பரோபகாரம், இதுதான் வந்து பக்தியை வந்து பரப்பக்கூடிய ஒரு நிலை. அவங்க முதல்ல சிரவணம் பண்ண வைக்கணும், கீர்த்தனம் பண்ண வைக்கணும், ஸ்மரணம் பண்றதுக்கான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும், அந்த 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 பாதையை. ஓகே. சோ இங்க 84 லட்சம் உயிரினங்களிடையே நடைபெறும் உடல் விட்டு உடல் மாறும் முறையான டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல் இல்லையா. அதாவது குணத்திரை விபாக யோகத்திலேயே நம்ம படிக்கிறோம், அதுலதான் வருதா இது. அதாவது காற்று எவ்வாறு நறுமணத்தை வந்து தாங்கி செல்கின்றதோ அது போல இந்த ஜீவனும் வந்து மரணத்தின் போது இந்த உடலை விட்டு வேறு ஒரு உடலை வந்து தேடி செல்கின்றான் இல்லையா. படிச்சோமா இல்லையா, குணத்திர விபாக யோகத்திலே வருது 14 சாப்டர்ல. ஐ டோன்ட் நோ தி ஸ்லோகா, சோ ஞாபகம் வரல எனக்கு. சோ சில அதாவது உலகியல் குணங்கள், அதாவது உடலை விட்டு உடல் மாறும் முறையானது சில குறிப்பிட்ட உலகியல் குணங்களினால் மனம் மாசடைவதனாலே ஏற்படுகிறது. நாம் எப்பெல்லாம் இந்த காமம், குரோதம், லோபம் இந்த மாதிரியான தேவையற்ற கலங்கங்களோட நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்ப கண்டிப்பா இன்னொரு பிறவி என்பது நமக்கு உண்டு. ஏன்னா இந்த 6 விதமான கலங்கங்களோட நாம ஆற்றக்கூடிய செயல்களுடைய பாவ விளைவுகளை அனுபவிக்க நாம மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறக்க வேண்டியது இருக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள் பாவமும் வேண்டாம் புண்ணியமும் வேண்டாம் இல்லையா. பாவம் செய்யாம இருக்கிறதுக்கான மனசை பகவான் கொடுப்பார், அதற்கு நாம பக்தி தொண்டு பண்ணணும். அதே மாதிரி புண்ணியங்களை வந்து எதிர்பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அனைத்தும் இறைவன் தாள் வந்து சமர்ப்பிக்கக்கூடிய அந்த மனதை கொண்டு நாம நற்காரியங்கள் வந்து ஆற்ற வேண்டும். அப்போ புண்ணியமும் இருக்காது, நம்ம கிட்ட பாவமும் இருக்காது. அதனால நேரடியாக நாம் எங்கே செல்வோம், பகவானுடைய திருவடிகளை சேர்வதற்கான பிராப்தத்தை பெறுவோம் எப்பொழுது, நாம இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது.
சோ இந்த ஒரே ஒண்ணு மட்டும்தான் நாம நீட்டா மனசுல பதிய வச்சுக்கணும். ஆத்மா பாவ புண்ணிய செயல்களுக்கு ஆளாவதற்கு காரணம் எது? மூல காரணம் மனசுதான் இல்லையா? ஒருத்தருக்கு கொடுக்கணும். இப்ப சத்வத்துல இருக்கு, ரஜோல, தமஸ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்கு. இந்த 10,000 ரூபாய் வச்சுட்டு நான் என்ன பண்ணலாம்? என்ன செயல் பண்ணலாம்? அது எனக்கு இப்ப தேவையில்லாத ஒரு பணம் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க. அத நான் ஒரு கோயிலுக்குன்னு கொடுத்தேன்னா அது பகவானுடைய கைங்கரியம், அன்னதானம், இல்ல அவருக்கு என்னென்ன செயல்களுக்கு அது உபயோகப்படுமோ அதுக்கு உபயோகப்படும். அப்ப இறைவனுக்காக கொடுக்கும்போது என்ன ஆகும்னாக்கா, என்னிடத்தில் தூய்மை ஏற்படுத்தும். என் மனசு தூய்மையாகும் இல்லையா? எந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்துல நம்ம செயல்களை எடுத்துட்டு போறோமோ, தவம், தானம், யக்னம், இந்த 3 செயல்கள் நம்மள ஒரு பெரிய மகாத்மாவையே தூய்மைப்படுத்தோம்னா சாதாரண பாமரனாகிய நமக்கு எவ்வளவு தூய்மை ஏற்படுத்தும். சோ நமக்கு தூய்மை ஏற்படுத்தோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். சோ ஆத்ம சுத்தி என்பது ஏற்படும். அப்ப நாம என்ன பண்ணுவோம்? மனசு தூய்மை அடையும் பொழுது சுத்த சத்துவ நிலைக்கு போகும். அதை விடுத்துட்டு நான் ரஜோகுணம், என்கிட்ட ரஜோகுணமா இருக்கும் பொழுது என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய், நான் எனக்கு சர்ப்ளஸ்ன்றதே இருக்காது. எனக்கு இன்னும் வேணும்ன்ற குணம் தான் இருக்கும் எனக்கு இல்லையா? ஒரு புறம் கோடியா வந்துட்டே இருந்தாலும் இன்னொரு புறம் நான் எனக்கு வரவே இல்லையே எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கங்களோட நான் என்ன பண்ணுவேன்? அயராது இரவு பகல் பாராம உழைப்பேன் நான். சோ சாட்டிஸ்பாக்சனே கிடையாது. இன்னும் வேண்டும், ஹேங்கரிங் அப்படின்னா இது தேவை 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 என்று நான் முன்னேறி கொண்டே இருக்கணும்னு நினைப்பேன். ஆனா அந்த பொருள் வளத்தினால பொருள் வள முன்னேற்றத்தினால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கறத நாம பாக்குறது இல்லை. எஸ், வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும், தட் இஸ் ஃபைன். இங்க வாழக்கூடிய காலகட்டத்துல வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்துறது நித்தியமானதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நம்மளுக்கு நாமே கேட்டுக்கணும். சோ அந்த கேட்டுண்டா ஆட்டோமேட்டிக்கலி எதை நாம மேன்மைப்படுத்தணுமோ அந்த இதுல நம்முடைய முயற்சிகளை நம்ம பக்குவப்படுத்த முடியும். இன்னொன்னு தமஸ் குணம். தமஸ் குணத்துல நாம செய்யறது ரைட்டா தப்பானே தெரியாம செயல்பட்டு நமக்கு நாமே தீங்கையும் கூட நம்ம விளைவிப்போம். அதுதான் தமஸ் குணம் இல்லையா? சோ இதுல உலக வாழ்க்கையின் தொடர்ச்சியானது இயற்கையின் அலைகளை போன்றதாகும் இல்லையா? ஒரு அலை எப்படி அடிக்கணும்னு வடிவமைக்கப்பட்டுதான் அந்த அலை இப்படிதான் செயல்படுதா என்ன? கிடையாது இல்லையா? இப்ப நீங்க கடற்கரை ஓரம் போய் நின்னு இருப்பீங்க இல்லையா? இந்த கடற்கரை இப்போ ஒரு அலை வருதுன்னா அந்த அலையினுடைய வீரியம் ஓரளவுக்கு கம்மியா கூட இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய அலை அதே வீரியத்தோட தான் வரும்னு சொல்ல முடியாது. இன்னும் ஃபோர்ஸா இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு தண்ணி எடுத்துட்டு விடும். பார்த்திருக்கோம் இல்லையா? அது போலதான் மனசு கூட நம்ம எப்படிதான் செயல்படணும்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சில சமயத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நற்குணம் வெளிப்படும் பொழுது நல்லதெல்லாம் நடக்கும். ஒரு சில சமயத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய குணத்தினால நம்ம என்ன பண்ணுவோம்? தவறுகள் நிறைய இழைப்போம். புண்ணியங்களும் பாவங்களும் ரெண்டுமே செய்வோம். இதுல பக்தி வினோத தாகரார் பாடுறார். ஆக்சுவலி மாயாரா வாசேயாச்சா பேசே காச்சா பூஹா போடு பாயா, அதாவது அன்பு சகோதரனே, ஆத்மாவானது மாயையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது இல்லையா? சோ அதன் அலைகளினால் நீ சுமந்து செல்லப்படுகிறாய். எவ்வளவு அழகான வார்த்தை. சோ ஆத்மா இந்த 3 குணங்கள்னால கட்டுக்குள்ள அடங்கியிருக்கு. அப்படின்னா இந்த 3 குணங்கள் எப்படி வேலை செய்யறதுனாக்கா, இந்த பௌதிக உலகத்துல இந்த ஆத்மா ஆசை கொள்ளக்கூடிய அந்த ஒரு செயல் என்ன ஆகும்னாக்கா, இந்த குணத்தின் அடிப்படையில இந்த சூக்ஷ்ம உடலும் ஸ்தூல உடலும் செய்து முடிச்சிடும். அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? பாவமும் புண்ணியம் தான். பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்காரா விமுடாத்மா கர்த்தாகம் இது மன்யதே இல்லையா? சோ அதாவது பிரகிருதே கிரியமானானி, இந்த பிரகிருதி எதன் அடிப்படையில் இயங்கின்னு இருக்கு? குண கர்மா இல்லையா? குணங்களும் கர்ம, அதாவது செயல்படும் விதத்துலதான் அதாவது ரஜஸ் தமஸ் சத்துவம் குணங்களினால் மயங்கி கிடக்கும் ஆத்மா செயல்கள் அனைத்தும் தானே செய்வதாக இன்னைக்கு அகங்கார கர்த்தாகம் இது மன்யத்தே, நான் தான் செயல்படுத்துகிறேன், கர்த்தாகம் நான் தான் இது காரணம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா அது எதனால அந்த மாதிரி நினைக்கிறது? அகங்காரம் எனக்கூடிய அந்த ஒரு மனசு, அந்த ஒரு நிலையினால, ஃபால்ஸ் ஈகோ இல்லையா? அகங்காரத்தினால் நான் தான் செயல்படுத்துகிறேன் என்று நினைக்கிறது. உண்மையிலே யார் நம்மளை செயல்படுத்த வைக்கிறது? 3 குணங்கள் தான் நம்மள செயல்படுத்த வைக்கிறது. சோ அதனால ஜீவன் எதுவும் செய்யறது கிடையாது. ஆனா இந்த மனசு இந்த 3 குணங்களால இயக்கப்படுகிறது.
ஆனால் செயல்களும் தொழில்களும் இயற்கையாகவே இயங்கிக் கொண்டுள்ளன. பௌதிக வாழ்க்கை என்பதற்கு ஜட இயற்கையினால் முற்றிலும் கட்டுப்படுத்தப்படுதல் என்ற பொருளாகும். இல்லையா? மெட்டீரியல் லைஃப்னாலே கட்டுண்ட வாழ்க்கை தான். இயற்கையின் ஆணைகளை ஏற்றுக்கொள்ளும் மையமாக மனதே இருக்கிறது. அப்படின்னா இந்த இயற்கையினுடைய கட்டளைகளை வந்து 3 குணங்களுக்கு ஏற்றவாறு இந்த ஜீவன் வந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கு அவன் தள்ளப்படுகின்றான். இவ்வாறு உயிர்கள் யுகங்கள் தோறும் என்ன ஆகணும்? மீண்டும் பிறந்து பிறந்து மடிந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். இல்லையா? அதாவது இந்த உடலுக்குத்தான் மரணம், ஆன்மாவிற்கு மரணம் கிடையாது. கிருஷ்ணா பூவி சேயி ஜீவா நதி பரிமுஹா அத ஏவ மாயதாரே தேயே சம்சார துக்கா. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 20வது அத்தியாயம் 117வது ஸ்லோகம். உயிர்கள் கிருஷ்ணரை மறந்த காரணத்தினால், இல்லையா? கிருஷ்ண பூவி சேயி ஜீவா அநாதி பகிர்முகா, இல்லையா? மறந்த காரணத்தினால், பகிர்முகம், இல்லையா? வேறுபட்ட ஒரு நிலை. அத ஏவ மாயாதாரே தேயே சம்சார துக்கா. அதாவது அதனால்தான் இந்த இயற்கையில வந்து நாம் என்ன பண்றோம்? துக்கத்துல வந்து நம்ம விழுந்திருக்கோம். யாருமே வந்து எப்பொழுதுமே நன்மையாக இருக்கக்கூடிய நிலை நமக்கு கிடையாது. துக்கம் சுகம், துகம் சுகம் வெதிரிக்தம் சாவி தீவிரம் காலோபபன்னம் பலம் அவ்யனக்திஹி ஆலிங்கமாயா ரச்சிதாந்தராத்மா ஸ்வதேஹினம் சம்ஸ்ருதி சக்கர கூடக. உயிரின் ஆத்மாவை மூடியிருக்கும் மானுட மனம், இல்லையா? உயிரின் அதாவது ஜீவன், அதற்கு மேல சூக்ஷ்மம், இல்லையா? அது மனம், புத்தி, அகங்காரம், இந்த 3 வந்து மூடப்பட்டிருக்கு. பல்வேறு உயிரினங்களில் சுமந்து செல்கிறது. அப்படின்னா மீண்டும் பிறப்பிருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு எப்படின்னா இந்த உடலை விடும்போது சூக்ஷ்ம உடலும் அதோட சென்று விடும். வெறும் ஸ்தூலம் மட்டும்தான் இங்க வந்து இருக்கு. மனதின் உயிர்கள் பௌதிக இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு மனமே காரணமாகிறது. இல்லையா? இந்த மனசனுடைய செயல்படும் தன்மைதான் ஒருத்தர் வந்து நன்மை தீமை பாதைகளுக்கு இட்டு செல்லும். இவ்வாறு மாயை வசப்படுவதினால் மனம் பாவ புண்ணிய செயல்களையும் அவர்களின் கர்மங்களையும் மேலும் உருவாக்குகிறது. இல்லையா? கர்மங்கள் என்றால் அவர்கள் செயல்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால செயல்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது பாவ புண்ணியங்களுக்கு அவர்கள் வந்து அந்த ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிக்கிறதுனால எப்பொழுதுமே அவர்கள் கட்டுண்ட நிலையில வந்து விழுந்து விடுகிறார்கள். இயற்கையின் பாதிப்பின் கீழ் உள்ள மனிதன் செயல்களே உலகின் இன்ப துன்பங்களுக்கு காரணமாகின்றன. இல்லையா? நாம் இந்த பௌதிக இயற்கை கீழே எது வரைக்கும் நாம வந்து நம்முடைய செயல்களை எடுத்து செல்றோமோ, அதாவது பௌதிக தளத்துல ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு இன்பம் துன்பம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதுதான் மூல காரணம். மாயையினால் மூடப்பட்டிருப்பதால் யாரு? இந்த ஜீவாத்மா பல்வேறு உடல்களின் கீழ் நித்தியமாக பந்தப்பட்ட வாழ்க்கையினை தொடர்கிறது. அப்படின்னா இந்த உடலை விட்ட பிறகு இன்னொரு உடலை ஏற்றுக்கொள்வதற்கு நாம தயாராகி விடுகின்றோம். சோ மொத்தத்தில் மனமே பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு காரணம், மூல காரணம் மனம். அதோடு அதனுடைய ஆசை, இல்ல ஆன்மாவுடைய ஆசையும் உண்டு. ஆனா ஆன்மாவுடைய ஆசை ஒருபுறம் தான் வந்து வெளிப்படுத்தப்படும். ஆனா அத மனசு என்ன பண்ணும்? திடமா எடுத்துன்னு போய் செய்து முடிச்சிருக்கும். சோ யோக முறை அனைத்தும் மனம் மற்றும் புலன்களை அடக்குவதற்கே உரியதாகும். I think 18.542 ஸ்லோகம். சோ பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்ல பாத்தீங்கன்னாக்கா 9 பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் என்னன்னு நம்ம வந்து படிக்கும் பொழுது, ஒரு நிமிஷம், சமோ தமோ தபஸ் அந்த ஸ்லோகம் 18.42. 9 types of அந்த ஸ்லோகம் வந்து நம்ம படிக்கலாம். ஒரு நிமிஷம். சோ அது பிராமின்ஸ்க்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் தான். பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்றவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கணும். இல்லையா? சோ இந்த இடத்துல பார்க்கும்போது சமோ தமஸ்தப சௌஷம் சாந்தி ராஜவம் ஏவச்ச ஞானம் விஜானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். இதுதான் குவாலிட்டி. ஓகே, ஒரு பிராமணனுடைய குவாலிட்டிய வெளிப்படுத்துறது. ஓகே, செகண்ட் இனிஷியேஷன் பண்ணா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுதான் இருக்கும். ஓகே,
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுதான் கேட்பாங்க. பிராமணிக்கல் இனிஷியேஷன்ல பிராமின்ஸுடைய குவாலிட்டி எல்லாம் என்னன்னு கேட்கும் பொழுது சமநோக்கோட இருக்கக்கூடிய தன்மை இல்லையா. சமா அப்படின்னா வித்யாவினிய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தனி, அந்த பாவம் இல்லையா. சோ அப்போ யாருமே வேறுபடுத்தி பார்க்க கூடாத அத்தகைய ஒரு குவாலிட்டி. அப்பதான் அந்த ஜீவனுக்குள்ள அமைதி என்பது இருக்கும் இல்லையா. தம இது இந்த சமா என்பது எதனோட குவாலிட்டி சொல்லுங்க? மனதனுடைய குவாலிட்டி இல்லையா. நாம ஒரு உயிர் வாழிகளே நாம் எப்படி வேறுபடுத்தி காண்கின்றோம்? நம்ம மனசினாலதான் இல்லையா. மனதுதான் இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த ஒரு கொண்டு வரக்கூடிய இதுவே அங்க கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் கிடையாது. ஆனா சம நோக்கு வரும்பொழுது கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் வரும். அதுதான் மைண்டினுடைய பண்பு இது ஆக்சுவலி இல்லையா. தம இது எதனுடைய பண்பு? புலன்களுடைய பண்பு. சோ மனசு கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்களுமே கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸும் வந்துடும். ஓகே. ஆஸ்டரிட்டி இது நம்ம செய்யக்கூடிய தவ வாழ்க்கை. சௌஷம் உள்ள தூய்மை, வெளிப்புற தூய்மை. வெளியில குளிச்சு நம்ம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ், உள்ளுக்குள்ள நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வர்றது. சாந்தி, டாலரன்ஸ், அதாவது பொறுமை இல்லையா. பொறுத்து கொள்ளக்கூடிய நிலை. மனசு பக்குவம் வளர்த்துக்கணும், நம்ம பொறுத்துக்கணும்ட்டு. ஆர்ஜவம் அப்படின்னா நேர்மையாக நாணயமாக இருத்தல் ஆக்சுவலி இல்லையா. சோ அதுவுமே ரொம்ப முக்கியமானது. சோ இது மேலும் ஞானம், இந்த ஆத்ம ஞானத்தை பத்தி சொல்றது. விஞ்ஞானம், இந்த ஆத்ம ஞானத்தை புரிந்த பிறகு நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன பற்றி சொல்லக்கூடியது இல்லையா. அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. மேலும் ஆசிக்கியம் அப்படின்னாக்கா நாம ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ், அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை நிறைய அமைச்சுக்கிறது. இத்தனையுமே ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். இது எத்தனையுமே இருக்கணும். ஓகே. சோ இதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்ம அதாவது மனசுல இருந்துதான் எனக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகுறதே. மனது கரெக்டா இருந்தா எல்லாமே கரெக்டா இல்லையா. மொத்தத்தில் மனமே பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு காரணம், மூல காரணம். யோக முறை அனைத்தும் மனம் மற்றும் புலன்கள் அடக்குவதற்கே உரியதாகும். மனம் அடக்கப்பட்டால் புலன்கள் தாமே அடங்கும். அதன் மூலம் பாவ புண்ணிய செயல்களிலிருந்து ஆத்மாவானது காக்கப்படுகின்றது. மனமானது பகவான் கிருஷ்ணரின் திருவழி தாமரைகளை ஈடுபடுத்தப்பட்டென்றால் நம்மளால உட்கார்ந்து அஷ்டாங்க யோக பயிற்சியோ இல்ல நம்ம ஞானத்தை வளர்த்துன்னு நம்ம பக்குவம் அடையிறதோ இதெல்லாம் நமக்கு வராது. நம்ம எல்லாம் செயல்படுவோம், அவ்வளவுதான் இல்லையா. பக்தியில நம்ம செயல்பட்டா ஆட்டோமேட்டிக்லி இதெல்லாம் பக்குவத்துக்கு தானாவே வந்துடும். மேலும் மனமும் புலன்களும் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது உயிர்களின் இயற்கையே கிருஷ்ண உணர்வினை பெருகின்றது. அதாவது இந்த 11 புலன்களை பத்தி சொன்னோம் இல்லையா. இது எல்லாமே தூய்மை அடைகின்றது ஆக்சுவலி. மனசு தூய்மை அடைஞ்சா புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எல்லாமே தூய்மை அடையும். ஓகே. சோ ஃபர்ஸ்ட் மனசுதான். அவ்வாறு பயிற்சி செய்யக்கூடிய ஒருத்தன் தான் விரைவில் யோகி ஆகக்கூடிய அந்த ஒரு பிராப்தத்தை பெறுகின்றான். இது பகவத்கீதையிலுமே உறுதி செய்யப்படும். யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதோனாந்திர மனக, அதாவது அந்தராத்மா என்னும் மனமானது இந்த இயற்கை இந்த பௌதிக இயற்கையில் கட்டுப்படுத்தப்படுகிறது மனசு. இங்கே மாயா ரஷிதாந்திராத்மா ஸ்வதேகினம் சம்ஸ்ருதி சக்கரகூட, அதாவது மனம் மிகவும் ஆற்றல் உடையது. மனசை கட்டுப்படுத்த முடியாதுன்னு யார் சொல்றது? அர்ஜுனரே சொல்றார். காற்ற கூட அடக்கிடலாம், மனசை என்னால அடக்க முடியாது போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமானே அப்படின்னு சொல்லுவார் கிருஷ்ணர் கிட்ட அவர். அது மாதிரி உயிர் வாழியினை உயிர்களை மறைத்து உலக வாழ்க்கை என்னும் அலைகளில் மிதக்க விடுகிறது என்று குறிப்பு. நம்ம மனசை அடக்கலன்னா நாம் என்ன ஆகும்? அலை போல போர்ஸா அடிக்கக்கூடிய அலை மாதிரியும் நிதானமா அடிக்கக்கூடிய அலை மாதிரியும் வெவ்வேறு நிலைகளை வாழ்க்கையில நம்ம அன்றாடம் நாம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். தாவான் அயம் வெதிகார விஹாரஹ சதாவிஹி க்ஷேத்ரக்ஞசாக்ஷயோ பவதி ஸ்தூல சூக்ஷ்மஹ தஸ்மான் மனோலிங்கம் அதோ வதந்தி குணா குணத்வஸ்ய பராவரஸ்ய. மனமே உயிர்களை உலகில் பல்வேறு வகையான உயிரினங்களின் அலைய வைக்கின்றது. இதன் மூலம் உயிர், மனிதன், தேவன், பருத்தவன், மெலிந்தவன் இல்லையா பல்வேறுபட்ட வடிவங்களை நம்ம எப்படி பெறுகிறோம்? நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு
இல்லையா? சோ ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை அடையும் பொழுது என்னென்ன உணர்வுகள் இருந்ததோ, என்னென்ன கர்ம பலன்கள் இருந்ததோ அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உடலை வந்து நாம பெறுகின்றோம். கற்றறிந்த அறிஞர்கள் உடல் ரீதியான தோற்றமும் அடிமைத்தனம் விடுதலை போன்றவற்றிற்கு மனமே காரணம் என்று கூறுகிறது. ஒருத்தர் வந்து ஏழையா இருக்கிறதுக்கும் ஒருத்தர் பணக்காரரா இருக்கிறதுக்குமே அவருடைய செயல்கள் தான் காரணம். ஓகே, அடிமைத்தனம் மனம் எவ்வாறு காரணமோ அது போல விடுதலைக்கும் அதுவே காரணம். சோ நம்ம விடுதலை அடையணும்னால மனசு ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கணும். நம்ம அடிமைத்தனத்தை வந்து பெருக்கிக்கணும்னா நாம ஒரு கருமையா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போகலாம். பர அவர அந்த மனம் இங்கே பர அவரன்னு சொல்லப்பட்டிருக்கு. பர என்றால் எல்லாம் கடந்த உன்னதம் என்றும், அதாவது மனசு அத்தகைய நிலையை அடையணும். அவர என்றால் பொருள் அப்படின்னா நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கலாம். இது என்னது, மனவாசகத்தை கடந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். இந்த மனவாசகம், மனம் என்றாலே 3 குணங்களோட இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை செல்வதுதான் வந்து மனவாசகத்தை கடந்து. அந்த நிலைக்கு நாம வந்து போகிறோம். மனமானது பகவானின் தொண்டில் ஈடுபடும் பொழுது சவை மனக கிருஷ்ண பதார விந்தையோ, அதாவது இது பிரேயர்ஸ். யாருடைய பிரேயர்ஸ் இது? அம்பரீஷ் மகாராஜாவுடைய பிரேயர்ஸ் ஆக்சுவலி. ஓகே, 9வது காண்டம் 4வது அத்தியாயம் 28வது ஸ்லோகத்துல இருக்கும். உங்ககிட்ட வேதாபேஸ் இருந்தா கொஞ்சம் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓகே, சாரி, 4வது அத்தியாயத்துல 18வது ஸ்லோகம், 18ல இருந்து 20 3 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே, நான் அதை அப்படியே வாசிக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஸ்கிரீன் ஓபன் பண்ணி பண்றதுக்கு பதிலா. சவை மன கிருஷ்ண பதார விந்தையோர் வாசாம் சிவை குண்ட குணானு வர்ணனே. என்னண்டி பிரபுஜி குபிச்ச ஸ்லோகம் இதெல்லாம். கரோ ஹரேர் மந்திரா மார்ஜனாதிஷு ஸ்ருதிம் சகார்ஷுத சக்ராயுச்சா சக்காருச்சாய் சக்காருச்சாத் சத் கதோயதே. ரொம்ப நல்ல ஸ்லோகங்கள் அது. நவவித பக்திஸ வந்து எடுத்துரைக்கக்கூடியது. 9வது நாம் அதை தெரிஞ்சுக்கணும். 8வது அத்தியாயம் சொன்னோம் இல்லையா? 4வது அத்தியாயம்ல 4வது அத்தியாயம் அம்பரீஷ் மகாராஜா, அதுல 18ல இருந்து 20வது ஸ்லோகம். கண்டிப்பா இந்த பிரார்த்தனைகளை வந்து அவர் எப்பவுமே நவவித பக்தி பண்ணதுல அவர் ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. படிச்சிருக்கோம் இல்லையா? சவை மனக கிருஷ்ணா பதார விந்தையோர் வாசாம் சிவை குண்ட குணானு வர்ணனே. கரௌ ஹரேர் மந்திரா மாஜானி தீஷு ஸ்ருதிம் சகாருச்சத சத்கதோதயே முகுண்டலிங்காலய தர்ஷன திருஷௌ தத் பிரஹத்யா கத்ரா ஸ்பர்ஷே அங்க சங்கமம் கிரஹாணம் ச தத் பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துலஸ்யா ரசனம் தத் அர்ப்பிதே பாதௌ ஹரே க்ஷேத்ர பதானுஸ்பர்ஷனே சிரோ ரிஷிகேஷ பதாபிவந்தனே காமம் ச தஷ்யேனாது காம காமயாய யதோ உத்தம ஸ்லோகா ஜனஸ்ரய ரதீஹி. ரொம்ப அழகான வர்ணனை இது. நீங்க லெஷர்ல படிங்கோ. ஏன்னா இப்ப டைம் இல்லை எனக்கு. எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தை வேணா நான் எடுக்கிறேன். ஆனா இப்போதைக்கு இது முடியாது. ஓகே, சோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவானை இந்த மாதிரி என்ன ஓட்டங்கள்ல வந்து நம்ம மனசை வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம மனசு வந்து பக்குவம் அடையறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். சோ சதா சர்வகாலமும் எப்பொழுதுமே இறை உணர்வோடு இருந்து கொண்டு நாம செயல்பட்டோம் என்றால் அதுதான் இதனுடைய சாராம்சமே. ஓகே, சோ எப்படி நாம நம்முடைய மனசு புலன்கள் இதெல்லாமே வந்து நாம பக்தியில வந்து நம்ம திளைக்க வைக்கிறது இல்லையா? அந்த ஒரு நிலையில இருந்து நாம செயல்படும். ஆனால் அதனை பக்தி தொண்டு முறையினால் தூய்மைப்படுத்தி உண்மையான கிருஷ்ண உணர்வு கொண்டு வர முடியும். நாம் இதற்கு அடிக்கடி அம்பரீஷ் மன்னனை பற்றிய சான்றினை கொடுக்கின்றோம். அதுலதான்
அவர் தான் அதை பாடுறது. அந்த ஸ்லோகம் வந்து அவருடைய இதுதான். சவை மன கிருஷ்ண பதார விந்தையோ வாசாம் சிவை குண்ட குணானு வர்ணனே. இல்லையா? மனம் கிருஷ்ண உணர்வில் கட்டாயம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அப்படின்னா இறை உணர்வுல நாம வந்து லயித்து விட வேண்டும். இறை உணர்வு இன்றி நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே நம்மள வந்து பந்தப்படுத்தும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, நாம் எல்லாம் குறையுடைய புலன்களோட பிறந்ததால நம்ம ஆற்றக்கூடிய செயல்களிலுமே நிறைய குறைகள் உண்டு. குறைகள் இருந்தால் பாவங்கள் உண்டு. பாவங்கள் இருந்தால் மீண்டும் நாம் இந்த இடத்துல பிறக்க வேண்டும். எல்லாம் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டதுதான். நாக்கு கிருஷ்ணரின் செய்திகளையும் பெருமைகளையும் பரப்புவதற்கு அல்லது கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்பதற்கும் பயன்படுத்த வேண்டும். சேவோன்மோகி ஜிவ்வாதவ். பகவானின் தொண்டில் ஒருவன் தனது நாக்கை பயன்படுத்தும் பொழுது மற்ற புலன்கள் எல்லாமே தூய்மை பெறக்கூடும். முதல்ல நாக்கு தான் இல்லையா? நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல கூட ஃபர்ஸ்ட் வாச்சோ வேகம் இல்லையா, அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் நாக்கு தான் ரொம்ப முக்கியமே. இந்த நாவினால் நாம பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் இந்த வாயினால் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதார்த்தங்கள் ரொம்ப முக்கியம். நாம எந்த மாதிரி உணவு உட்கொள்கின்றோமோ அந்த மாதிரியான பாவம் நம்ம கிட்ட கண்டிப்பா வந்து சேரும். ஓகே, சாத்விகமான உணவை உட்கொள்ளும் பொழுது நம்ம கிட்ட சாத்விகம் வந்து அபிவிருத்தி அடையும். ரஜோமனஸ்ற்று தமசு சம்பந்தப்பட்ட உணவு பதார்த்தங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ரஜோ மற்றும் தமசிக் இயல்புகள் வந்து அதிகரிக்கும் இல்லையா? நாரத பஞ்சராத்திரத்தில் சர்வோபாதி விநிர்முக்த தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன தத் ஸ்லோகம் இல்லையா? அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா? பக்தி உத்தமம். மனமும் புலன்களும் தூய்மை அடையும் பொழுது ஒருவனது மொத்த தோற்றமும் தூய்மை அடைகிறது. அதாவது இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இதெல்லாம் வந்து தூய்மை அடையும் போது, இந்த நவத்வாரம் எது சொல்லுங்க? நம்ம உடல்ல 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிகள் இல்லையா? 6 ஆயிடுத்து, ஒரு வாய் 7, அதே மாதிரி பிறப்பு உறுப்பு மற்றும் கழிவு உறுப்பு 9. இந்த நவத்வாரங்களுமே வந்து நாம தூய்மைப்படுத்தணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி, அதாவது எண்ண ஓட்டத்தினால் எல்லாவற்றிலுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அப்ப இந்த உடலே வந்து தெய்வீக நிலையை பெறும். சோ மனமும் புலன்களும் தூய்மை அடையும் பொழுது ஒருவனது மொத்த தோற்றமும் தூய்மை அடைகிறது. அவனது பதவிகள் கூட தூய்மையா, பதவிகள் என்றது கிடையாது, என்ன பதவின்றது அப்படின்னா அவன் இந்த இடத்துல ஐ திங்க் மீனிங் ஏதோ தப்பா இருக்கு இந்த சென்டென்ஸ், பாத்துக்கோங்க. ஒருவன் தன்னை நீண்ட நாட்கள் மனிதனாகவோ தேவனாகவோ பூனையாகவோ, அதாவது இந்த மாதிரியான இதெல்லாமே கருதுவதே கிடையாது. மனமும் புலன்களும் தூய்மை பெறும் பொழுது அங்கே வெறும் ஆத்ம நிலை மட்டும்தான் அவன் எண்ணுவான். உடல் என்பது நம்ம செய்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு கிடைத்த ஒரு எந்திரம், அவ்வளவுதான். ஓகே, கிருஷ்ணர் எப்படி கார்ல நம்ம உட்கார்ந்து எல்லா இடத்துலயுமே சுத்துறோம் இல்லையா? அது போலதான் இந்த ஜீவனுமே இந்த உடல் என்னும் எந்திரத்திலிருந்து இங்கே வந்து வாழ்கின்றான் இல்லையா? மனமும் புலன்களும் தூய்மை பெற்று ஒருவன் கிருஷ்ணரின் தொண்டில் முழுதும் ஈடுபடும் பொழுது அவன் விடுதலை அடைந்து வீறு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை வந்து அடைகின்றான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. शील प्रभुपाद की जय. शील गुरुदेव की जय. हरे कृष्णा.